உன்கிட்டயே சவால் விடுறேன். நீ எவ்வளவு சுத்தமோ அதே அளவுக்கு நானும் சுத்தமான. இன்னைக்கு எல்லாரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன வெறுத்து ஒதுக்கி இருக்காங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்க எல்லாரும் என்ன பத்தி புரிஞ்சுப்பாங்க. முதலா என் மருமக பூரண உரிமையோட புது தாலியோட வரா. ஆரத்தி எடுக்காம விட்டுடுவேனா? போனா போகுதுன்னு பொழுதுபோக்கா நடக்கிற கல்யாணத்துக்கே அவ அண்டா அண்டாவா ஆரத்தி கரைச்சி ஊத்துறாளுங்க. என் மருமக போராட்டத்துல தாலி வாங்கிட்டு வந்திருக்கா. அவளுக்கு ஊரு கண்ணே பட்டிருக்காது. எவ்வளோ திருஷ்டி இருக்கும். வலது கால எடுத்து வச்சு உள்ள போமா. எழுதி வச்சுக்க, கட்டமும் கடவுளும் என் பிள்ளையோட காதலுக்கு முன்னாடி தோத்து போயிடும். என்னம்மா இங்கே நின்னுட்ட? என்ன நீ செல்வா கூட பேசிக்கிட்டே இரு. அத்தை பாலும் பழமும் எடுத்துட்டு வரேன். போ வா, நான் கூட்டிட்டு போறேன். வா. போ போமா, வரேன். துளசிக்கு ஏற வேண்டிய தாலி தாமரை கழுத்துல ஏறி இருக்கு. இனிமே நடந்தத யாராலையும் மாத்த முடியாது. இத மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் சகஜமா சந்தோஷமா இருங்க. அவள் நினைச்சது நடந்து போச்சு இல்ல, அதான் தலகால் புரியாம பேசிட்டு போறா. நீ மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காதமா. நீ மறக்கலடே, உண்மைய மறைச்சிட்ட. டேய் முகுந்தா, அப்பா எங்கடா? என்ன விளையாட்டு தெய்வமே, என்ன விளையாட்டு இது? கண்ட கனவு நடக்க வச்ச நீ எதுக்காக என்ன உயிரோட வச்சிருக்க? துளசி எனக்கு மகளா பிறக்கலனாலும் நான் அவளை பெத்த அம்மாவா நினைச்சிட்டு இருந்தேன். ஏன் எதிரில என் தாயை தப்பா பேச வச்சுட்டே. நான் ஒரு தகப்பனா இருந்தும் ஒரு தோழியா என் பொண்ணு கல்யாணத்தை பார்க்க ஆசைப்பட்டதே. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம, கொஞ்சம் கூட கருணையே இல்லாம அந்த கனவை இப்படி கலைச்சிட்டியே. நீ கடவுளா இல்ல வெறும் கல்லா? கற்பூரத்தை காத்து கரைக்கும் ஒத்துக்கிறேன், ஆனா கண்ணியத்தை காத்து கரைக்குமா? என் பொண்ணு கண்ணியம். சந்தனத்தை தண்ணி கரைக்கும் ஒத்துக்கிறேன், ஆனா சத்தியத்தை தண்ணி கரைக்குமா? என் பொண்ணு சத்தியம். சுடரை காத்து அணைக்கும், சூரியனை சூறாவளி அணைக்குமா? என் மக சூரியமாரி. இத பார், என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறும், அவளை மனசார ஆசீர்வாதம் பண்ணலான்னு அள்ளி எடுத்த அச்சதை. ஆனா நான் நினைச்ச மாதிரி என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறல, ஆனா பழி ஏறிடுச்சு. எந்த பொண்ணாலையும் தாங்க முடியாத பழி ஏறிடுச்சு. தப்பான வார்த்தையை தாங்கிக்க முடியாத அந்த குழந்தை தப்பான வாழ்க்கை வாழ்ந்தான்னு சொன்னா தாங்கிக்குவாளா? என் கையில பூத்த முகமும் இதுவரைக்கும் நான் பார்த்த முகமும் தப்பா இருக்காது. அது தண்ணில கலந்த பாலை தனியா பிரிச்செடுக்கிற அன்னப்பறவை. அந்த அன்னப்பறவைய ஆபாச பறவைன்னு சொன்னா இந்த உலகம் உடைஞ்சு போக வேண்டாம். புனிதமான இறை கூடத்தை புழு நெளியற இறைச்சி கூடன்னு சொன்னா இந்த பூமி புரஞ்சு போக வேண்டாமா? எனக்கு தெரியும், என் மக தூய்மையானவ. என் மகளை கலங்க சொன்ன யாரும் வேண்டாம், அதுக்கு காரணமான நீயும் வேண்டாம். நாங்க போறோம். என் பொண்ணு துளசியை கூட்டிட்டு இந்த ஊரை விட்டே போறோம். புது ஊருக்கு போய் நாங்க புது வாழ்க்கையை தொடங்க போறோம். வேணாம், எதுவும் வேணாம், யாரும் வேணாம். வேணாம் வேணாம், எதுவும் வேணாம், யாரும் வேணாம்.